ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் முகில்வேல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆட்டு ஈரலை வச்சு ஒரு மிளகு சுக்கா பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இப்போ 250 கிராம் ஈரலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது செய்கிறதுக்கு 2 பெரிய ஆனியன் தேவை. அதை நல்லா சின்னதாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு சால்ட்டும், தாளிப்புக்கு கொஞ்சம் 1 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ½ தக்காளி, அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் பொடியாக நறுக்கி நான் வச்சுருக்கேன். மெயின் இன்க்ரீடியண்ட் இதுக்கு மிளகு தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான்வெஜ் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் டெர்மரிக் பவுடர் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுலாம். கடாய் சுட்ட உடனே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம வச்சுருக்க சோம்பை போட்டு தாளிச்சுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே ஆனியன் ஆட் பண்ணிடலாம். ஆனியன் நல்லா வதங்கின உடனே நம்ம ஒரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது 3த்தையும் போட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம வச்சுருக்கிற மிளகுத்தூளில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம இன்னொரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்க ஈரலை அதில் ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா ஈரலில் கோட் ஆகிற மாதிரி பிரட்டிக்கலாம். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஈரலை நம்ம கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சா ஈரல் ரப்பர் மாதிரி ஆகிடும். 10 மினிட்ஸ்லேயே ஈரல் கரெக்டாக வெந்து நமக்கு தேவையான ஸ்டேஜ்க்கு வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பேலன்ஸ் வச்சுருக்க மிளகு பொடியையும் சேர்த்து இதில் போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஈரல் மிளகு சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுக்காவாக வேணும்னா கொஞ்சம் ட்ரை பண்ணணும். எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிளகோட அரோமா இறங்கி ஈரல் கரெக்டான பதத்தில் வெந்து டேஸ்டியாக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.